ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கேப்டன் பிரவீன். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அன்னைக்கு ஒரு நாள் தூங்கி எந்திரித்தவுடன் எல்லோரும் குற்றாலத்துக்கு போய் குளிப்போன்னு சொல்லிட்டாங்க வீட்டில். அதான் இப்போ நாங்கள் எல்லோரும் குடும்பத்தோட குற்றாலம் போயிட்டுருக்கோம். இப்போ தான் கரெக்டாக சாம்பார் வடகரையை தாண்டினதுக்கப்புறம் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். சுரண்டை டு குற்றாலம் விளாக் போட போகிறேன். எப்படியும் பார்க்க போகிறதுக்கு கொஞ்சம் பேராக தான் இருக்கும், இருந்தாலும் லாக் போடுறேன். இதே மாதிரி ஒவ்வொரு பிளேஸையும் கடந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஒரு வீடியோ போட்டு விட்றேன். இப்போதைக்கு சாம்பார் வடகரை கடந்து விட்டேன். அடுத்து எந்த ஊருன்னு பார்ப்போம். அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போகும்போது ஓரமாக சன்ஃப்ளவர்ஸாக நிறையா இருந்தது. அதை பார்த்தோன்னே ஃபோட்டோ எடுக்கலான்ட்டு என் கேமராமேன் சொல்ல, நம்ம வேக வேகமாக போயிட்டுருக்கோம், எதுக்கு போகன்ட்டு நான் கேட்க, பிறகு எங்கள் அப்பா ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவோன்னு சொல்ல, சரின்ட்டு ஒரு புதருக்குள்ளே நம்ம வண்டியை விட சன்ஃப்ளவர் அங்கே நல்லா இருந்துச்சு. அங்கே உள்ளே போனால் ஒரு தாத்தா, அந்த தாத்தா எல்லோரும் என் தோட்டத்தையும் தேடி வாரீங்க அப்படின்ட்டு அந்த தாத்தா திட்ட, அந்த தாத்தா வர எல்லோரும் என் தோட்டத்துக்கே வாரீங்க, பக்கத்து தோட்டத்துக்கு போங்க, என் தோட்டத்தில் என்ன இருக்குதுன்னு கேட்க, தாத்தா உங்கள் தோட்டம் இருக்கிறதுலே அழகாக இருக்குன்னு நான் சொல்ல, அந்த தாத்தா அதெல்லாம் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது கிளம்புப்பான்னு சொல்ல, அப்படியே கொஞ்சம் சைடில் திரும்பி பார்த்தா இன்னும் 2 பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்காங்க. தாத்தா அவங்க மட்டும் ஃபோட்டோ எடுக்குன்னு கேட்டால் அவங்க எடுப்பாங்க, நீ போ அப்படிங்க. தாத்தா எடுத்துகிட்டு போயிருக்கோம் தாத்தா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த தாத்தா சொல்லுது, 100 ரூபா தான், அப்போ தான் ஃபோட்டோ எடுக்க விடுவேனுக்கு. என்ன ஒரு பிக்காளித்தனம். சரின்ட்டு நம்ம அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போனால் இன்னொரு தோட்டம் இருந்துச்சு. சரின்ட்டு வெளியே இருந்தே ஒரு முள்ளு செடியாக போட்டிருந்ததுனால வெளியே இருந்தே சூரியகாந்தியை ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே அடுத்த இடத்துக்கு நம்ம கிளம்பிட்டோம். இதுதான் அந்த எடுத்த ஃபோட்டோஸ். ஃபோட்டோ எடுத்தாச்சு. அடுத்த இடத்துக்கு நம்ம கிளம்புவோம். அப்படியே அடுத்த ஊருக்கு கிளம்ப போகிற வழியில் ஒரே கூட்டம். என்னன்னு பார்த்தா அங்கே மீன் விற்காங்க. ஒரு நாள் ஃபுல்லாமே ஆட்டோ ட்ராவல் தான், சும்மா சூப்பராக போச்சு. இல்லை காட்டு கேமராவில் காணுங்களா? போகும்போதெல்லாம் ஒரே பாட்டு தான், பாட்டை போட்டு ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிட்டு அப்படியே போய்கிட்டே இருந்தோம். ஒரு வழியாக குற்றாலத்துக்கிட்ட போயிட்டோம். இப்போ தான் நம்ம சாப்பிட்டு வந்தோம். ஒரு நாளுமே சொல்ல முடியல ஒன்றும். 2 வருஷம் விட்டீங்கன்னா வைக்கணும் வாயில். சாப்பிட இங்கேருந்து சாப்பிட முடியாது, குற்றாலில் சாப்பிட முடியாது, குரங்கு உங்களை துன்பப்படுத்திடும். அது வார வழியில் அந்த இடத்த காமிச்சு அவர் வேண்டான்ட்டாரு. கொஞ்சம் அங்கூட நல்லா குளிச்சுன்னா வயிற்று பூங்கால தான் திங்கியா, பூங்கால திங்க முடியுமா? அங்கேயே ஒரு வழியாக குற்றாலம் என்ட்ரன்ஸ் வந்தாச்சு, மெயின் ஃபால்ஸ் என்ட்ரன்ஸு. அதுக்கு போக முன்னாடி நம்ம லைட்டாக ஒரு டின்னரை முடிச்சுட்டு போகலான்ட்டு பிளானு. கறி குழம்பு வீட்டில் வச்சே கட்டியாச்சு. நேராக அந்த பூங்காவுக்கு போய், ஏன்னா இந்த பூங்கா தான் ஃப்ரீ, ஸோ அந்த பூங்காவுக்குள்ளே புகுந்துட்டு வாசலில் உட்காந்து ஒரு சிக்கனை வெட்டிட்டு அதுக்கப்புறம் நல்லா தின்னுட்டு பூங்கா ஒரு 1/2 மணி நேரம் சுற்றி பார்த்தாச்சு. கைக்கு அடிச்சு ஒரே இடம் இருக்காங்க, மேலே தான் நல்லா இருக்கும். பார்த்துவா, தண்ணிக்குள்ளே போயிடாதா. மீன்லாம் கிடக்கல. மீனா
அது தவக்கல, அந்த அது தவக்கல. அதுவும் பார்க்கல. ம். சரி வா அங்கெல்லாம் வா. என்ன பண்ணுறீங்க? மீன் இப்போனா பார்க்கலன்னா திருப்பி மீன் எடுத்தேன். சும்மா அண்ணா மீன் இருக்குதா? அதுதான் நானும் சொன்னேன். இன்னொன்று தான் சொன்னீங்க. அந்த ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது, இந்த பக்கம் ஒன்று இருக்குது. வெளிச்சத்தில் இருக்கா, அதை மட்டும் எடு. எடுத்துட்டேன். அந்த மூஞ்சி இப்போ காட்டலாமா வேண்டாமா? உங்கள் இஷ்டம். ஏய் vlog-அ பார்த்து நல்லா சொல்லு. மூஞ்சி காட்டுவாங்களே. அப்படியா? ஆ கொண்டா காட்டும். அப்படியே உங்களுக்கு இருக்குன்னு தெரியுது. இங்க. தெரியுமா? ம். போமா அப்படியே இது பார்த்துருவோம். போதுமா? இல்லை வீட்டுக்கு போகிறோமா? போமா, ஆஃப் பண்ணிட்டா. அப்போ அப்படியே அப்போ டைம் போட்டு வீட்டுக்கு போகிறோம். ஓகே ஆஃப் பண்ணிட்டா. ஆஃப் பண்ணிடு. இது அது பக்கத்தில் இருக்க ஒரு குட்டி மலை, அந்த பார்க்கு பக்கத்தில் இருக்க ஒரு மலை மேலே நின்று இந்த வீடியோவை எடுத்தேன். பார்க்க வியூ நல்லா இருந்துச்சான்னு எடுத்தேன். அப்புறம் அங்கே ஒரு குரங்கு குட்டியும் குரங்கு இருந்தது, அதை ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு பக்கத்துலேயே சின்ன சர்ச்சு மாதிரி இருந்துச்சு, அதுக்கு மேலேயும் அப்படியே கொஞ்சம் போய் சுற்றிட்டு அப்படியே அடுத்து தான் குற்றாலம் போகலான்னு பிளான் போட்டிருந்தோம். மெயின் ஃபால்ஸ்க்கு உள்ள என்ட்ரிக்கு. இதுக்கு அடுத்து போகணும். போகிற இடத்துல ஒரு ஃபோட்டோ, அப்படியே நேராக குற்றாலம் போயிட்டோம். குற்றாலத்தில் தண்ணி நாங்கள் போகும்போது கொஞ்சம் கம்மியாக தான் வந்தது. அப்படியே ரொம்ப நேரம் கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு என்னைய வாட்டுக்கு தனியாக நிற்க வச்சுட்டு போயிட்டாங்க. சரின்ட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எல்லோரும் உள்ளே குளிக்க போயிட்டாங்க, நான் பொருளை பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பிறகு கடைசியாக தான் நான் குளிக்க போயிட்டு வந்தேன். கரெக்டாக நான் குளிச்சுட்டு வரேன், நல்ல மழை லைட்டாக தூரிக்கிட்டே இருந்தது நல்லா. அதுக்கப்புறம் ஒரு 10-20 நிமிஷமாச்சும் பெஞ்சிருக்கும் மழை, அப்படியே நின்று போச்சு. இதில் என்ன காமெடினா, நாங்கள் பார்க்கில் வச்சே தலையில் எண்ணெய் தேய்ச்சிட்டு சேம் தேய்ச்சிட்டு வந்தோம். ஏன்னா இங்கே வச்சு சேம் தேய்க்கக்கூடாதுன்ட்டு அங்கே வச்சே தேய்ச்சிட்டு வந்தோம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா எங்கள் அம்மா தான் கொடுத்தது. கடைசியில் உள்ளே போனதுக்கப்புறம் பசங்க சைடு நாங்கள் 2 பேர் மட்டும்தானா ஷாம்பு கொஞ்சம் வெளியே தெரியல. பொண்ணுங்க சைடு எங்கள் குடும்பம் மொத்தம் குரூப்பாக போச்சா, என்னடா வெள்ளை வெள்ளையாக வருதுன்னு பார்த்து போலீஸ்காரர் மண்டையில் அடித்து ஷாம்பு தைக்கக்கூடாதுன்னு சொல்லி பற்றி விட்டாங்க. குற்றாலத்தில் குளித்து முடித்தோடனே நேராக புளியருவிக்கு தான் போனோம். புளியருவிக்கு போன வீடியோலாம் எடுக்கிற ஃபோனை ஆட்டோலேயே வச்சுட்டு போயிட்டேன். அதான் அதுக்கப்புறம் நேராக எங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நான் தான் உங்கள் சிபி எடிட். இப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஃபுல்லாக குற்றாலத்தில் தான் இருக்க போகிறோம். குற்றாலத்தில் ஒரு சுற்றி நல்லா ஒரு குளியல் போட்டு தான் இப்போ வந்திருக்கோம். இப்போ குளிச்சாச்சு. இது நம்ம சொந்தக்காரரோட வீடு, எங்கள் மாமாவோட வீடு. அங்கே தான் இருந்து இப்போ காட்டிகிட்டு இருக்கேன். அவரோட வீடு தான் இது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்புறோம். நம்ம ஊருக்கு இப்போ கிளம்புறோம், பார்த்துக்கோங்க. அங்கே வச்சு ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு அடுத்து நாங்கள் அப்படியே ஆட்டோவில் கிளம்பி எங்கள் ஊரை பக்கம் கிளம்பி வந்தோம். அங்கேருந்து கிளம்பும் போதே எல்லோரும் இன்னொரு பிளான் போட்டாங்க, அப்படியே தென்காசி கோயிலுக்கு போயிட்டு போவோன்னு. சரின்ட்டு இங்கேருந்து நேராக தென்காசி கோயிலுக்கு போயிட்டோம். அடுத்து நேராக தென்காசி கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலுக்கு வந்ததும் லைட்டாக என்ட்ரன்ஸில் கொஞ்சம் வீடியோ, பிறகு வரும்போது கொஞ்சம் வீடியோ, அப்புறம் உள்ளே வச்சு கொஞ்சம் கண்டு ஃபோட்டோ வச்சுட்டேன். இதெல்லாம் நம்ம குட்டி கேமரா மைனிங் வித்தைகள். இன்னும் நிறையா வித்தை ஒளிச்சு வச்சுருக்கான் உள்ளுக்குள்ளே, நிறையா ஃபோட்டோ எடுத்திருக்கான், பின்னாடி வரும் பாருங்கள்.
கரெக்டாக கோயிலை விட்டு போகிறதுக்கு முன்னாடி 2-3 ஃபோட்டோ எடுக்கலான்ட்டு கேமராமேன்ட்ட சொன்னேன். கேமராமேன் உடனே படுத்துட்டாரு. படுத்து கிடந்து பவர்க்குள் பூந்துலாம் இந்த ஃபோட்டோ எடுத்தார். அந்த அளவுக்கு டெடிகேஷன் நம்ம கேமராமேனுக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம டூர் முடியுது. ஒரு நாள் கூத்து அந்த மாதிரி தான் இது. ஒரு நாள் குற்றாலம். எழுந்திரிச்சோடனே திடீர்னுட்டு பிளான் பண்ணி திடீர்னுட்டு போயிட்டு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.